ஸோ இந்த செஷனில் வந்து நம்ம அதெல்லாம் எப்படி பண்ணுவோம் அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஹீட்டிங். ஹீட்டிங் பண்ணுவோம். ஓகே. அடுத்தது ரெண்டாவது என்ன பண்ணுவோம்? ஹீட்டிங் பண்ணுவோம். ரெண்டாவது வந்து கூலிங். கூலிங். ஓகே. மூணாவது வென்டிலேஷன். ஓகே, வென்டிலேஷன். அடுத்தது நாலாவது என்ன பண்ணோம் அப்படின்னா, என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இதே வென்டிலேஷன் தான். ஆனா வென்டிலேஷன் பிளஸ் கூலிங். அதே மாதிரி வென்டிலேஷன் பிளஸ் ஹீட்டிங். ஓகே. ஸோ இந்த செஷன்ல நம்ம வந்து என்னென்ன பார்ப்போம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இதை பத்தி இந்த டாபிக் முடிச்சுட்டு நம்ம வந்து சைக்ரோமெட்ரி சார்ட்டை பத்தி பார்ப்போம். ஸோ சைக்கோமெட்ரி சார்ட் இந்த செஷன்ல நான் வந்து இன்ட்ரடக்ஷன் கொடுப்பேன். அடுத்த செக்ஷன்ல சைக்கோமெட்ரி ப்ராசஸ் பார்ப்போம். ஸோ இந்த செஷனோட நம்மளோட ஏசி இதெல்லாம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏசி மெஷின்ஸ் அப்படின்னு ஒரு செஷன் வரும். அந்த செஷன்ல ஒரு கொஞ்சம் சின்னதா வந்து ஒரு வீடியோஸ் வந்து போடுறேன் அந்த செஷன். ஸோ இது டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன்ஸ். இதுதான் டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன்ஸோட லாஸ்ட் கிளாஸ். இதுக்கப்புறம் இந்த செஷனோட லாஸ்ட்ல வந்து நான் வந்து சைக்கரோமெட்ரி சார்ட் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். அதில் என்னென்ன இருக்கும் அப்படின்றத வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து அடுத்தடுத்த செஷனில் வந்து பார்க்கலாம். ஓகே. இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஹீட்டிங். நான் போன செஷனில் நம்ம வந்து அதனால போன செஷன் நான் வந்து சின்ன செஷனாக போட்டிருக்கேன். ஸோ இந்த செஷனில் வந்து நான் வந்து கூலிங் ஐ மீன் சில்டு வாட்டர், சில்லர் லூப் அதெல்லாம் இந்த செஷன்ல நான் வந்து சொல்றேன். ஓகே. ஸோ ஃபர்ஸ்ட் சில்லர் லூப் இருக்கும். ஸோ இதுவும் நான் ஆல்ரெடி போன செஷன்ல எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் உங்களுக்கு. பிரைமரி எக்யூப்மெண்ட்னா என்ன, ஸ்பேஸ் எக்யூப்மெண்ட்ஸ்னா என்ன, ஏர் டிஸ்ட்ரிபியூஷன் என்ன, பைப்பிங் அப்படின்னா என்ன, இதுவும் போன செஷன்ல நான் வந்து ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஸோ இதெல்லாம் நான் கொஞ்சம் ஒரு வாட்டி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து ஹீட்டிங் அதெல்லாம் வந்து இன்னொரு. ஸோ இது வந்து நான் முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து அப்புறமா சொல்றேன். Avodha promise you a bright future. Learn now, pay after you land a job. Register now.